வணக்கம் நண்பர்களே, வாங்க நாம் இன்றைக்கி கோஸ் பைத்தம்பருப்பு போட்டு கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் பைத்தம்பருப்பு 1/2 கப் எடுத்திருக்கேன். கோஸு 1/2 கிலோ கோஸை நல்லா துருவி வச்சுருக்கேன். இப்போ இதை நாம் நல்லா குக்கரில் போட்டு இதை நல்லா அலம்பிட்டு வந்துடலாம். பாருங்கள், பச்சைப்பருப்பை அலம்பி தண்ணி விட்டாச்சு. பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க, அதை பொடியாக நறுக்கிக்கோங்க. 2 பச்சை மிளகா, 2 தக்காளி, இது எல்லாமே நாம் அந்த பருப்பில் போட்டுடலாம். பாருங்கள், கோஸு அலம்பியாச்சு. அதை நான் இதில் சேர்த்துடுறேன். இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி, பெருங்காய பொடி போட்டு இதை நாம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இதில் பாருங்கள், மஞ்சள் பொடி, பெருங்காய பொடி, தேவையான அளவு மிளகாய் பொடி, உப்பு எல்லாம் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. மூடி போட்டு 2-3 விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இங்கே நல்லா கலந்து விட்டாச்சு. தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. கூட்டுன்றனால அது கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை மூடி போட்டு ஆவி வந்ததும் பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ நாம் இதுக்கு ஒரு தாளிப்பு சேர்த்துடலாம். நம்ம எண்ணெயை விட்டு கடுகு போட்டதும் உளுத்தம்பருப்பு, ஜீரகம், மிளகாய், கறிவேப்பிலை போட்டு தாளிச்சிடலாம். பாருங்க, எண்ணெயில் கடுகு போட்டுட்டு கறிவேப்பிலை, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், மிளகாய் இது எல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் தேங்காயும் போட்டு நல்லா வதக்கிட்டு கொட்டிடுங்க. பெருங்காயப்பொடி ஏற்கனவே வேக வைக்கும் போதே சேர்த்துட்டோம். பொரிஞ்சதும் தேங்காவை இதில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு இதில் தேங்காய் கொஞ்சம் சூடு வர்ற வரைக்கும் கலரிட்டு நாம் அதில் மிக்ஸ் பண்ணிடலாம். மழை டைமாக இருக்குல்ல, அதனால் தேங்காய் இது அப்படியே கொழுப்பாக இருக்கும். அதுக்கு தான் கொஞ்சம் சூடு பண்ணுறேன். நீங்கள் அப்படியே கூட போடுங்க. சூடானதும் நான் அதில் கொட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். தாளிப்பு கொட்டியாச்சு. இப்போ இதை நாம் நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், இதை நல்லா கலக்கி விட்டுடுங்க. இதை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். அது நீங்கள் சப்பாத்திக்கெலாம் கூட தொட்டுக்கலாம். நல்ல சத்து உள்ள பைத்தம்பருப்பு கோஸ் கூட்டு செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.